ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம இங்கே எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் வந்துருக்கீங்க. ஆமாங்க, நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன இந்த மாதிரி தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு டூர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை பெங்களூர் ஹைவேஸில் தான் இருக்கோம். அங்கே பாருங்கள், அந்த ரோடு தான் இது, அதுக்கு போகிற ரோடு தான் இது. அங்கே தான் இருக்கோம். நம்ம எல்லாம் ஃபுல் செட்டப்போடு வந்தாச்சு. முன்னாடி ஹெல்மெட்டு, டென்ட்டு, க்ளவுஸு எல்லாத்துலேயும் பின்னாடி ஹைலைட் பாருங்கள். நான் பப்பியமாக இருக்கேன். பப்பி ஹாய், இங்கே வா, இந்தா பிஸ்கெட். இங்கே பாருங்க, ஃபுல்லாக செட்டப்பில் அமைதியாக உட்காந்துட்டாங்க மேடமு. பின்னாடி அழகாக உட்காந்துட்டு வராங்க. எல்லாம் ஃபுல்லாக பக்காவாக இருக்குது, சேஃப்டியாக இருக்குது உள்ள பொருள். பின்னாடி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா லக்கேஜ், பேகு எல்லாத்தையுமே கட்டியாச்சு. கட்டிட்டு நல்லா சேஃப்டியாக போயிட்டுருக்கோம். காலுக்கு ஷூவு, ஷார்ட்ஸு எல்லாமே சேஃபாக போட்டாச்சு, சேஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போ போகிறது தான் வேலை. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரிக்கு போகிறோங்க. ஏலகிரிக்கு போயிட்டு நம்ம அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 120-130 கிலோமீட்டர் வருது நமக்கு இங்கேருந்து. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் போயிட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். எனக்கு ஃபஸ்ட்டு விளாக் ஸ்டார்ட் பண்ணி இதுதான் ஃபஸ்ட்டு ஹைவே, ஃபஸ்ட்டு டோல்கேட்டு. பப்பிக்கு தான் ஃபஸ்ட் டைம் ஹைவேஸில் வரா. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இவ்வளோ லாங் போகிறாளே. அவ்வளோ லாங்கெலாம் இது வந்து போனதில்லை, ஃபஸ்ட் டைம் இவ்வளோ லாங் போகிறான். சரி, நல்லா இருக்கும்போது என்ஜாய் பண்ணுறேன். பப்பி நல்லா தான் என்ஜாய் பண்ணிட்டு வரான். நான் வரும்போதே ஒரு 80 மெயின்டைன் பண்ணேன். அதிலே அமைதியாக உட்காந்துருக்கா. பாக்ஸில் நல்லா பின்னாடி சூப்பராக உட்காந்துட்டு வரான். எந்த பிரச்சனையும் இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். இன்னும் அவனே ஹெல்மெட் போடுறதான் டென்ஷனாக இருக்குது. தலைமுடியெல்லாம் எல்லாமே கலைஞ்சி போகுது, அசிங்கமாக இருக்குது பார்க்க. சரி, ஓகே, நம்ம ஹெல்மெட் தானே போட்டுக்கிறோம், அதுக்குள்ளே என்ன தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு மனசு தேட்டிக்கிட்டு அமைதியாக உட்காந்துச்சு. இங்கே பாருங்கள், ஏய் அப்படி என்ன உண்டு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரா பப்பி பின்னாடி. சரி வாங்க, நம்ம இப்போ ஹைவேஸில் கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. ஓகே, கண்டினியூ பண்ணலாமா? பை. காய்ஸ், இங்கே பாருங்க, நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணி இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு டோல்கேட்டு. தெரியலையே லொக்கேஷன் வியூ எப்படி இருக்குது? ஓகே, பப்பி டிஸ்டர்பன்ஸாக இல்லை? ஓகே, பேசுறது நல்லா கேட்கும். ஏன்னா மைக் பக்கத்தில் தான் இருக்குது, எந்த பிரச்சனை இல்லை. பப்பி லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு இருந்தால் அப்புறம் என்ன பண்ணால் என்னை எட்டி பார்த்துருந்தான். சரி, முன்னாடி அதுக்கு ஆசைப்படுறா போல் அப்படின்ட்டு முன்னாடி கிட்ட வந்துட்டோம். இங்கே ஃபஸ்ட்டு ரைடு ஸ்டார்ட் பண்ணி இதுதாங்க நான் என்னோடய ஃபஸ்ட்டு டோல்கேட்டு. ஃபர்ஸ்ட் டோல்கேட் இப்போ தான் வரும். ஓகே, சூப்பர். பள்ளிக்கொண்டா டோல்கேட்டு. இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்னை பெங்களூர் ஹைவேஸில் இருக்குது. வேலூர் டிஸ்ட்ரிக்டோட ஃபஸ்ட்டு டோல்கேட் இது தான், பள்ளிக்கொண்டா டோல்கேட். இது நம்ம ஃபஸ்ட்டு இதில் தான் போகிறோம். ஃபஸ்ட்டு ஹைவேங்க இது, ஃபஸ்ட்டு டோல்கேட்டு, ஃபஸ்ட்டு ஹைவே. பப்பி பாருங்கள், அழகாக ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு இருக்கா. யாரோ விசில் வச்சு போடுறாங்க, யாருன்னு தெரியல. வியூ தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, தெரியுது, கேமரா நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. ஓகே, அவன் மேடம் தான் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நான் 80ல் க்ரூஸ் பண்ணிட்டு வந்தேன். பின்னாடி உட்காந்து வச்சு பின்னாடி பாக்ஸில் உட்காந்து சொல்லுவோம். அப்படியே எட்டி பார்க்குறாங்க மேடம். இன்னும் எல்லோரும் இன்னும் வேகமாக போடா அப்படின்ற மாதிரி இன்னும் என்ஜாய் பண்ணிகிட்டே வராங்க மேடம். ஓகே, வியூ நல்லா தான் தெரியுது, பிரச்சனை இல்லை. நான் தெரியாதுன்னு நினச்சேன். கேமரா என்னென்னா அந்த பழைய வண்டி எமகா சலிட்டோ பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. நான் பேக் சைட் வந்து உட்காந்துருக்கேன், அதனால பப்பிக்கு நல்லா இருக்காது, இடம் பத்தாது அவளுக்கு அப்படின்னு நினச்சி அதில் நல்லா ஃப்ரண்ட்டில் உட்காந்து வியூ கரெக்டாக இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட்டில் பப்பியை ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சா வியூ தெரியாது அப்படின்ற மாதிரி நினச்சேன். இல்லை, பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான், வியூஸ் கூட நல்லா தான் இருக்குது. பப்பி கூட கரெக்டாக தான் இருக்குது. அதுக்கு மேலே தான் நம்ம வியூ தெரியுது, பிரச்சனை இல்லை. மைக்கும் பிரச்சனை இல்லை. அப்பப்போ என்ன ஒன்று காதில் தான் எதுனா ஒன்று சப்போஸ் நம்ச்சலோ ஏதோ ஒரு இச்சிங் என்ன ஒரு ப்ராப்ளம் வந்தால் காது தொடுறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓப்பன் பண்ணி வைசர் ஓப்பன் பண்ணி கேமரா தூக்கி வச்சு ஹெல்மெட் தூக்கி வச்சு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறதா இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதை தெரியும் கேமராவில், இங்கே மிரரில் இங்கே அந்த பாக்ஸ் நிற்க வைக்கிற அந்த ஸ்டாண்டில் தான் பப்பி கட்டி வச்சுருக்கு. ஏன்னா என்னாலையும் பிடிக்க முடியும். சப்போஸ் ஓவர் ஸ்பீடு போக சொல்ல ஃப்ரண்ட்டில் இங்கே எங்கன்னா போனான்னா அவளை பிடிக்கணும்னா என்ன பண்ணுறது, இப்படி தான் பிடிச்சாகணும் அவளை. நான் என்னாலையும் பிடிக்க முடியாது, என்னையும் பிடிக்க முடியாது, பைக்கையும் பிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பேக் சைடில் கட்டிட்டேன். பரவாயில்ல, ஐடியா மூளை வேலை செய்யுது ஓரளவுக்கு, பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, அப்படியே போக வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஏலகிரி இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் என்னவோ வருது. அப்படி எப்படின்னு ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டிட்டேன். இன்னும் ஒரு 110 கிலோமீட்டர் அப்படி இருக்கும், எவ்வளோ சரியாக தெரியல எனக்கு. ஆனால் 100க்கு மேலே தான் 100 கிலோமீட்டர் மேலே தான் இடம். போகணும், இதுக்கு மேலே தான் போவோம், பிரச்சனை இல்லை.
இப்போ பெட்ரோல் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு போட்டுக்கிறேன். ஏலகிரியில் போகுமா என்னான்னு தெரியல. போயிட்டு அதுக்கு மேலே அங்கே மேலே என்ன பெட்ரோல் போடணுமா இல்லை கம்பல்சரி பெட்ரோல் போட்டுதான் ஆகுமா என்னான்னு தெரியல. பார்ப்போம். பின்னாடி லக்கேஜ் ஃபுல்லாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பேக்கும் பின்னாடி கட்டியாச்சு. டாக்ஸுக்கு பின்னாடி பேக் கட்டியிருக்கேன். ஒரு சின்ன கேரியர் மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க. பிரச்சனை இல்லை. நம்ம மேடம் தான் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க ஃப்ரெண்டில் உட்காந்துட்டு ஒதுக்கி. காய்ச்சி இப்போ நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பூர் வந்துட்டேங்க. டோல்கேட்டில் தாண்டி வேலூரில் தாண்டி ஆம்பூர் கிட்ட வந்துட்டோம். ஆம்பூர் கிட்ட இல்லை, இங்கே ஆம்பூரே வந்தாச்சு. நம்ம ஆம்பூர் போகிற வழி தான் இது. இங்கே வாங்க மேடம் பாருங்கள், ஜாலியாக ஃப்ரெண்டில் உட்காந்துட்டு வராங்க. வியூ கொஞ்சம் மறைச்சிட்டாங்கன்னா பப்பி மன்னிச்சிடுங்க. பப்பி வியூ மறைச்சிடுறான். ஓ பள்ளம் ஓ எப்பா பின்னாடி பாக்ஸ் தரு ஆடுது. பாருங்க, ஃபஸ்ட்டு வெள்ளூரில் எனக்கு தெரிஞ்ச ஹைவேஸில் ஃபஸ்ட்டு சிக்னல் இங்கே தாங்க பார்க்குறேன். வேறு எங்கேயுமே நான் பார்க்கல. இங்கே அப்புறம் கோயம்புத்தூர் போகிற வழியில் எங்கேயோ ஒன்று பார்த்தேன். அது எங்கன்னு சரியாக ஞாபகம் இல்லை. இங்கே பாருங்கள் சிக்னல் போட்டுருக்காங்க. 40 செகண்ட்ஸ் போயிட்டுருக்கு. இங்கே நான் ஃபஸ்ட்டு சிக்னல் பார்க்குறது இங்கே தான் பார்க்குறேன். வேறு எங்கள் இதில் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஹைவேஸில் சிக்னல், சிட்டியில் சொல்ல சிக்னல் பார்த்தது இல்லைடான்னு கேட்டுறாதீங்க. ஹைவேஸில் சிக்னல் மாடுது. ஐயோ அதுதான் மாடு பார்க்குறாங்களா மேடம்? பப்பி மாடு போடுறீங்க, மாடுடி. ஹைவேஸில் சிக்னல் இங்கே தாங்க பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் ஹைவேஸில் சிக்னல் இதுதான். இதுக்கப்புறம் ஹைவேஸில் எங்கேயுமே பார்க்கல. கோயம்புத்தூர் சைடில் தான் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன். அதை தவிர்த்து வேறு எங்கேயுமே ஹைவேஸில் நான் சிக்னலே பார்க்கல. சிக்னலை தான் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். 1 6 5 4 3 2 1 ரெடி டு கோ. ரேஸுக்கு போகலாமா? அங்கே அது ஒரு செகண்ட்ஸ், அது ஒரு 1 மினிட்டு இன்னும் கொடுத்துருக்குறாங்க. 1.5 மினிட் 70 செகண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸ்கூல் பசங்க ஜாலியாக ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியே வராங்க. இங்கெல்லாம் ஆம்பூர் பிரியாணி ஃபேமஸுங்க. நான் சாப்பிட்டுக்கிறேன், இங்கே நிறைய சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே எல்லா பிரியாணியுமே இங்கே ஃபேமஸ்ஸு. சூப்பராக இருக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கு. எனக்கு ஒரு நாள், இங்கே ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு, ஒரு நாள் சாப்பிட்ணுன்னு ஆசை. கண்டிப்பாக ஒரு நாள் சாப்பிட்ணும். ரைட்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்போ இதுக்குன்னே வண்டியில் வந்து சாப்பிட்டு போனோம். எல்லாம் காரு சிசி பைக் வச்சுருக்காங்க. எல்லாம் என்னோட முன்னாடி புதுசுன்னு போயிடுறாங்களா. நான் என்னால் போகவே முடியல. முன்னாடி வேறு நம்ம மேடம் போயிருக்காங்க. மேடம் உட்கார வச்சுட்டு என்னால் ஹை ஸ்பீடு க்ரூஸ் பண்ண முடியல. வண்டி வேறு வெயிட்டு, பாக்ஸ் வெயிட் அதிகம். இது பாருங்க, சடனாக பிரேக் வச்சா முன்னாடி போகிறா. இந்தமாரி சில பல கஷ்டங்கள், தொல்லைகள் இதெல்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு தான் என்னால் வேகமாக ஓட்ட முடியல. ஹெல்மெட் ஒரு வெயிட்டு தலை வலிக்குது. பயங்கர வெயிட்டு. ஹெல்மெட்டே 1600 கிராமு. இது கேமரா ஒரு அது கேஸு, கேமரா கேஸு அது இதுன்னு சேர்ந்து ஒரு 2 கிலோ வந்துடும் போல் இருக்கு. என்ன ஓ சென்னை பெங்களூர் ஹைவே ஃபுல்லாக இது மாதிரி தான் ஒர்க் இன் ப்ராக்ரஸ். ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த மாதிரி போட்டுருக்காங்க. பிரிட்ஜு கட்டுறாங்க போல். அதுதான் இங்கெல்லாம் பள்ளம் தோண்டிட்டு பேஸ்மெண்ட் போடுறதுக்காக இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம், பிரிட்ஜு தான், அதுக்கு தான். ஏன்னா இங்கே நிறைய டிராஃபிக் ஆகுது, ஆக்சிடெண்ட் ஆகுது. மெயின் சிட்டி வேறு, ஆம்பூர் ஏரியா. அதனால் இந்தமாரி பண்ணுறாங்க போல் இருக்குது. இது பாருங்க, துணியெலாம் காய போட்டிருக்காங்க. சப்போஸ் காற்றுல வச்சுன்னு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. போகுது ஸ்பீடு வேறு சரியாக பார்க்க முடியலைங்க. முன்னாடி அந்த டென்ட் வச்சுருந்தாங்காட்டி அதனால சரியாக பார்க்க முடியல ஸ்பீடு.
எப்பா பின்னாடி லாக் பண்ணல பாக்ஸு, அது லடக்குன்னு எகிரி வீது. அது இங்கேருந்து லடாக் போகிற மாதிரி லடக்குன்னு குதிக்குது அது. ஆயிடுச்சு. அங்கே பாருங்க மேலே போட்டிருக்கு திருப்பத்தூர் 20 கிலோமீட்ரு, ஏலகிரி 22 கிலோமீட்டரும் போட்டிருக்கு. திருப்பத்தூர் இங்கே நேராக 20 கிலோமீட்ரு, ஏலகிரி 22 கிலோமீட்ரு. நம்ம நேராக போய்ட்டு லெஃப்ட்டு கட் பண்ணோம். நம்ம நேராக போகிறது தான் திருப்பத்தூர், நம்ம ஏலகிரி போகிறது தான் ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். 5 கிலோமீட்டர் முன்னாடி போய்ட்டு லெஃப்ட்டில் கட் பண்ணோம். அப்பா மூக்கில் வேறு ஏதோ நமைக்குது. ஏன்னா பூச்சி கீச்சு என்ன போயிடுச்சா என்னன்னு தெரியல. இந்த ரோடு இப்போ தான் எங்கே போட்டாங்க. நான் திருப்பத்தூரில் தான் வேலை செஞ்சேன் கொஞ்ச நாள், ஒரு 6 மாதம் இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர மோசமாக இருக்கும், போயிட்டு வரவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு வாட்டி கார் எடுத்துருந்தேன், இண்டிகா கார் எடுத்துருந்தோம். அந்த காரில் பார்த்தீங்கன்னா இண்டிகா காரை வேறு இண்டிகா தான் நினைக்கிறேன். ஆமாம் இண்டிகா தான். அந்த காரில் தான் வந்துட்டு இருந்தோம். போயிட்டு நான் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் எடுத்தும்போது ஓய் ஆப்போசிட்டில் தாங்களே போயிட்டு ரிட்டர்ன் வரது பார்த்தீங்கன்னா இப்போ வாட்டர் சர்வீஸ் எடுக்கும்போது ஒரு அந்த வாட்டர் சர்வீஸ் பண்ணுற தம்பி கேட்குறாரு, அண்ணா என்னன்னா இதுமாதிரி வண்டி கார் எடுத்துகிட்டு போய் ஏர் ஓட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா தம்பி அப்படி கேட்குறேன்னா, இல்லை அவ்வளோ அழகாக சேருகிற மாதிரி இருக்கு, ஏறுகிற என்ன ஓட்டு வந்தீங்களா? என்னங்க ஆப்போசிட்டில் வராங்க பஸ் எல்லாம், ஐயோ ரொம்ப ரிஸ்க்கு போலையே. ஆஹா ஹியூமானிட்டி கூட இல்லைங்க. இங்கே பாருங்க ஸ்டாண்டு தூக்காமல் போகிறாங்க. ஸ்டாண்டு தூக்கணும், ஸ்டாண்டு ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி ஸ்டாண்ட் தூக்க சொல்லியாச்சு. இந்த கார் எடுத்து போய் அந்த தம்பி கேட்குறான், என்னென்னா எவ்வளோ சேராக இருக்குது அப்படின்னா. ஆமாம் தம்பி இனிமேல் திருப்பத்தூர் போய்ட்டு வந்தாங்க, ரோடு சரியில்லை, அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது அப்படின்னாங்க. சரி நான் ஓகே நான் பண்ணிடலாம் அப்படின்னு நான் தம்பி வாட்டர்ஸ் பண்ணி கொடுத்துட்டாப்புல. பாருங்க இது அது போகிற வழி தான், ஆப்போசிட்டில் வரேன். அந்த லைன் இருக்கு, நான் அந்த லைனில் உள்ளே போகல, ஆப்போசிட் லைனில் இந்த லைன்லேயே எல்லாம் வராங்க. அதுவும் பொறுமையாக வரல, எல்லாருமே வேகமாக வராங்க. பஸ்ஸுலேருந்து லாரிலேருந்து கார்லேருந்து எல்லாமே வேகமாக வராங்க. அதனால் சடனாக என்ன எதுவும் பண்ணவும் முடியாது, அதனால் பொறுமையாக போகும். காய்ச்சி இப்போ நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே ரைடு முடிச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருத்தூர் லைன் தான் போயிட்டுருக்கேன். திருத்தூர் லைன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எனக்கு ஏலகிரி வந்து 20 கிலோமீட்ரு 22 கிலோமீட்டர் இன்னும் அங்கே போட்டுச்சு. ஆனால் இங்கேருந்து கூகுள் மேப் போட்டது பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டருக்கு மேலே காட்டுது. அது ப்ராப்ளமா இல்லை கூகுள் மேப் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. சரி போவோம், போய் பார்ப்போம். சரி ஓகேங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னன்னா இந்த வீடியோ இதோடு முடிச்சிக்க வேண்டியது தான். ஏன்னா அதுக்கப்புறம் போயிட்டு அதுக்கப்புறம் ஏலகிரி போயிட்டு ஏலகிரி ஹில் ஸ்டேஷன் ஏறணும். ஹில்லுக்கு போய்ட்டு அங்கே ஸ்டேஷன் அந்த சர்க்கிள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பி சும்மாவே இருக்க மாட்டேறா. ஹில் ஸ்டேஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உள்ளே இருக்கிற ஏரியாலாம் சுற்றி பார்க்குறதுக்கு போனோம். அதுக்கே நம்மளுக்கு எவ்வளோ நாள் ஆக போகுதுன்னு தெரியல, நம்ம அங்கே எவ்வளோ நாள் ஸ்டே பண்ண போகிறோம் அதுவும் தெரியல. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே நம்ம சேனலுக்கு தேவை. இன்னும் மேலும் இன்னும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு போகிறோம். எல்லா வீடியோவும் பாருங்கள், மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம என்னோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பப்பி இங்கே பாருங்கள் மதிக்க மாட்டேறாயோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.